ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எமர்ஜென்சி அலர்ட் எக்ஸ்ட்ரீம் இந்த மெசேஜ் வந்து பலருக்கும் வந்திருக்கும். மக்களை பயமுறுத்துறதுக்காகவே இந்த மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அது ஏன்றது இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விடயம் ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? இந்த மெசேஜை இப்போ மட்டும் இல்ல 2 மாதங்களுக்கு முன்பே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா அது இப்பதான் சொன்னீங்க போர் பயத்தை ஏற்படுத்துறதுக்காக அனுப்புறாங்கன்னு. ஆனா அதான் 2 மாதங்களுக்கு முன்பே அனுப்புறாங்களே அப்படின்னு நீங்க சொல்லலாம். நமக்கு வேணா இப்ப நடந்துட்டு இருக்க போரை பற்றி முன்கூட்டியே தெரியாம இருக்கலாம். ஆனா இந்திய யூத பிராமணர்களுக்குலாம் அப்படி இல்ல. முன்கூட்டியே எல்லா திட்டங்களும் தெரியும். எப்படி கமலஹாசன், பில்கேட்ஸ் இவங்களாம் முன்னறிவிக்கிறாங்க. இவங்களுக்குலாம் முன்னாடியே தெரிஞ்சிடும். அது போலதான் இந்திய பிராமணர்களுக்கும் முன்னாடியே திட்டங்கள்லாம் தெரியும். அதனாலதான் 2 மாதங்களுக்கு முன்பே இந்த எமர்ஜென்சி அலர்ட் மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களுடைய கலெக்டிவ் கான்சியஸை தயார்படுத்துறது. ஆனா இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? போர் நடக்கிறதுக்கு முன்னாடிலாம் இதனுடைய டைட்டில் எப்படி இருந்துச்சுன்னா எமர்ஜென்சி அலர்ட் சிவியர். ஆனா போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எமர்ஜென்சி அலர்ட் எக்ஸ்ட்ரீம். இந்த வார்த்தைகள் மாறதுனால என்ன நீங்க கேட்கலாம். இந்த வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, சிவியர், எக்ஸ்ட்ரீம், இதெல்லாம் எமர்ஜென்சி அலர்ட்ல வெவ்வேறு நிலைகளை குறிக்கும். சிம்பிளா சொல்லணும்னா எமர்ஜென்சி அலர்ட் சிவியர்னா ஓரளவுக்கான அழிவு வர வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். ஆனா எமர்ஜென்சி அலர்ட் எக்ஸ்ட்ரீம்னா உச்சகட்டமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.